वेलकम टू इंट्रो टेक तमिल यूट्यूब चैनल वीडियो अन्नामलै यूनिवर्सिटी ऑनलाइन एग्जाम एप्डी अप्ले पड़े पी पाकपो वांग ट्यूटोरियल कोल चैनले नहीं सब्सक्राइब पन्नलना सब्सक्राइब पन्निकोंगे पक्कतले इरुक्कक्कूडिय नोटिफिकेशन बेल आइकान क्लिक पन्नि अदुल ऑल इरुक्कुम सेलेक्ट पन्निकोंगे फ्यूचरले वेलियिडक्कूडिय वीडियोक्कल उंगलुक्कु नोटिफिकेशना वरुम गूगल क्रोम ओपन पन्निक्किरेन इदुल अन्नामलै यूनिवर्सिटी टाइप पन्रेन सर्च बॉक्स फर्स्ट अन्नामलै यूनिवर्सिटी लिंक ओपन आगो इत मेन लिंक की सब लिंक ओपन आगो डीडीई अन्नामलै यूनिवर्सिटी क्लिक पाकाल ना मेन लिंक क्लिक पड़े अन्नामलै यूनिवर्सिटी डाट एसी डाट इन वेबसाइट अड्रेस मेल डिस्टेंस एजुकेशन लोगो क्लिक पड़े स्क्रोल पड़ी वो साइड एग्जामिनेशन लिंक क्लिक पड़ा सब लिंक ओपन आगे एग्जाम ऑनलाइन एप्लीकेशन क्लिक पड़े डीडीई एग्जाम ऑनलाइन रजिस्ट्रेशन मे 2021 वो की सेलेक्ट सेंटर क्लिक पड़े ऑनलाइन एग्जाम क्लिक पड़े अड़ता एनरोलमेंट केकुद एनरोलमेंट ना टाइप पड़े सर्च क्लिक पड़े एनरोलमेंट नंबर टाइप पड़े सर्च कुड़ता सर्च कुड़ता कोर्स नेम कोर्स नेमोड़ कोर्स कोर्स पढ़ी नेम पर्सन एक्सेम्प्शन एदावद पर्सना इत पर्सन के एक्साम फीस कंसेशन इतमी डीटेल्स वो की टिक फॉर प्रोफेशनल फीस ऑलरेडी नॉट पेड अब इवेंगे ऑलरेडी नॉट पेड इवें आलरे फीस पे पड़े टिक पड़ी के मोबाइल नंबर केक मोबाइल नंबर नम्बर टाइप पड़ी के मोबाइल नंबर टाइप पड़ा कोडो अद्डी मौस क्लिक पड़ूंग अभी इलेना होम कीपोर्ड होम बटने क्लिक पड़ीन कर्सर मुन्डी मोबाइल नंबर टाइप पड़ी टाइप अत इमेल ईडी कमेल ईडिया टाइप पड़ी के मेल ईडी टाइप पड़िया सेलक्टर सेलक्टर क्लिक पड़ला एमए एकनॉमिक्स पीजी कोर्स नाम ऑनलाइन एग्जाम अप्ले पड़ रहा सेलेक्ट पेपर इतना एकनॉमिक्स पेपर्स मटमें एग्जाम नहीं सेलेक्ट पड़को फर्स्ट इयर एग्जाम ना क्लिक पड़ी ईनू माइक्रो एकनॉमिक्स क्लिक पड़ा अगर सेलेक्ट आंव वेणुना क्लिक पड़को मूणा पेपर वेणुन क्लिक पड़को नालाव पेपर वेणुन क्लिक पड़को ईनूतीपर वाला क्लिक पड़को सपोज सेकंड इयर वो अब क्लिक पड़को उलिजिबिलिटी की एक्साम क्लिक पड़को इप्ली क्लिक पड़े सब्जा पकड़ कर्सर लिंक आगे इतना क्लिक पड़ी पेपर तुर ओपन आगे और मुपर्स वेरीफाई पड़े की प्रोसेस नाउ क्लिक पड़ूंग प्रोसेस नाउ ना क्लिक पड़े पेमेंट मोड को वह ट्रांसैक्शन आईडी वन अमाउंट वन कन्वीनियंस फीस एव्वे जीएसटी एव्वो वो सब टोटल एव्वो वो अब मुन्नाडी क्लिक पड़ोन कॉन्वोकेशन नॉट पेड अब अगे क्लिक पड़ा कॉन्वोकेशन एव्वो अमौंटो अंत अमौंट अमौंट सर्द वो सपोज क्लिक पड़ेना उ सब्जेक्ट फीस एनवो अद मटा इं शो आगे नॉट पेड नहीं पड़े फीस अब टिक पड़ेना अंत फीस इतकू सर्द टिक पड़ेना अंत फीस नहीं पड़े अंत फीस ना पे पड़िटे इवेंगे वह पड़े अद रिशिप्टा क्लिक पड़ा सब्जेक्ट सेलेक्ट पड़े प्रासस् पवो अमौंटे पड़मो अगे वो नेटिंग मूलम ना पे पड़पे ईसीका अदर बैंकान कईसी सेलक्टे ना अदर बैंक सेलेक्ट पड़े सेलेक्ट पड़े प्रासस् नव बटने क्लिक पड़े ईसी डेरेक्टा प्रासस् नव कोईसी नैटिंग अदर बैंक को प्रासस् नव को अड़ पेजु की पेमेंट आप्शन नेट बैंकिंग ओपन आगे बैंक नहीं वीरें अब सेलेक्ट पड़ूंग अब सेलेक्ट अनदर बैंक ड्राप डाउन क्लिक पड़े उंक नेम सेलेक्ट पड़ी के लिए लिस्ट इन बैंक अंत बैंक ना क्लिक पड़े अड़ नव क्लिक पड़े
நம்ம என்ன பேங்க்கு கிளிக் பண்ணமோ அதோட வெப்சைட்டுக்கு அதாவது நெட் பேங்கிங்கான இடத்துக்கு வந்துடும். நான் யூசர் நேமை டைப் பண்ணுறேன். யூசர் நேம் டைப் பண்ணிவிட்டேன். அடுத்ததாக பாஸ்வேர்ட் டைப் பண்ணுறேன். அடுத்தது லாகின் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். என்ன ஃபீஸ் பே பண்ண வேண்டியதோ அது இங்கே ஷோ ஆகுது. கன்ஃபார்ம் என்பதை கிளிக் பண்ணுறேன். திரும்பவும் கன்ஃபார்ம் என்பதை கிளிக் பண்ணுறேன். நம்ம ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அதாவது நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுற ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், அதை என்ட்ரு பண்ணுங்கள். ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு கன்ஃபார்ம் என்பதை கிளிக் பண்ணுறேன். யுவர் பேமெண்ட் வாஸ் சக்ஸஸ்ஃபுல் வருது. எதையும் கிளிக் பண்ண வேணாம், அப்படியே வெயிட் பண்ணலாம். இது லோட் ஆகிட்டு திரும்பவும் அதே வெப்சைட்டுக்கு போகணும். நாட் செக்யூர்னு சொல்லுது. இந்த இடத்துல நம்ம எதையுமே கொடுக்க முடியாது, கோபேக்கும் கொடுக்க முடியாது. சென்ட் எனிவேன் என்பதை கிளிக் பண்ணுறேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டி எக்ஸாம் கம்ப்யூட்டர் விங் ரோல் நம்பர் வந்துருச்சு, ப்ரோக்ராம் கோடு வந்துருச்சு, நேம் வந்துருச்சு, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாம் வந்துருச்சு, பேங்க் ட்ரான்சாக்ஷன் வந்துருச்சு, ட்ரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் சக்ஸஸ் வந்துருச்சு, எக்ஸாம்க்கான ஃபீஸை பே பண்ணிட்டோம். ப்ரெஸ் ஹியர் டு டவுன்லோட் என்பதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரிசிப்டை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகுது. இந்த பிடிஎஃப்பில் என்னென்ன எக்ஸாம் எழுத போகிறோம், கிட்டத்தட்ட ஹால் டிக்கெட் மாதிரி ஆன்லைனில் பே பண்ண இந்த பில் ஜென்ரேட் ஆகிருக்கு. மேலே டவுன்லோட் பட்டன் இருக்குது, இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ப்ரிண்ட் பட்டனை கொடுத்து ப்ரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன், எனக்கு டவுன்லோட் ஆகிடுச்சு. திரும்பவும் நான் ஆன்லைன் எக்ஸாம் அப்ளை பண்ணல அந்த லிங்க்குக்கே போகிறேன். அது தனியாக ஒரு டேப் எடுத்து இதில் போனாலும் சரி, இதில் பேக் கொடுத்து போனாலும் சரி, இந்த இடத்துல சக்ஸஸ் வந்திருக்கணும். இந்த ரிசிப்டை ப்ரிண்ட் அவுட் எடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டைரெக்டாக அண்ணாமலை யூனிவர்சிட்டி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் ஃபஸ்ட்டு மெத்தட்லேயே நான் உள்ளே வரேன். எக்ஸாமினேஷன், எக்ஸாம் ஆன்லைன் அப்ளிகேஷன், குறிப்பிட்ட பர்சனோட ரோல் நம்பரை நான் டைப் பண்ணிடுறேன். சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்து உள்ளே வந்த பிறகு யுவர் பேமெண்ட் வாஸ் சக்ஸஸ்ஃபுல், கிளிக் ஹியர் டு அக்னாலேஜ்மெண்ட் என்ற ஆப்ஷன் வருது. இந்த டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் வருது. எடிட் என்ற ஆப்ஷன் வருது. இவங்க அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்க சொல்கிறாங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன அக்னாலஜ்மெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கலாம். நாம் டவுன்லோட் பண்ண அந்த பில்லு தான் இங்கே இருக்குது. இதில் லாக் அவுட் ஆயிருந்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தான் வந்திருந்தோம். எடிட் என்பதை கொடுக்குறேன், என்ன வருதுன்னு பார்க்கலாம். எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணுறதுக்காக ஓடிபி நம்பர், இந்த நம்பருக்கு ஓடிபி நம்பர் போயிருக்கும், அதை இங்கே என்ட்ரு பண்ணோம். வெயிட் பண்ணுங்கள், நான் என்ட்ரு பண்ணுறேன். எடிட்டு கொடுத்தவொடனே ஓடிபி இங்கே என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். உங்கள் பேமெண்ட்டை எடுத்துக்கிட்டு அதே மொபைல் நம்பருக்கோ அல்லது நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடிக்கோ எக்ஸாம் எழுதுறதை பற்றி நோட்டிஃபிகேஷன் வரும். எப்படி எழுதுகிறாங்க எக்ஸாம் அப்படின்றதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. ஆன்லைன் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடி அல்லது மொபைல் நம்பரில் இன்ஃபர்மேஷன் வருதா அப்படின்றதையும், நீங்கள் எப்படி எக்ஸாம் வைக்க போகிறாங்க அப்படின்றதையும் நீங்கள் உங்களுடைய சொந்த பொறுப்பில் செக் பண்ணிக்கோங்க. எதில் வரும் அப்படின்றது எனக்கு தெரியாது. தேங்க்யூ.